ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இளமை புதுமை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா உப்பு கொழுக்கட்டை. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம இட்லி அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரைப்படி அளவு எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா ஊறின அரிசியை வந்து கிரைண்டரில் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுவாக இருக்குது, தண்ணி விட்டு ஆட் பண்ணாலும் இந்த லெவலில் இருக்குது. நம்ம இதை வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம நல்லா கிண்டி கையில் நான்ஸ்டிக்கியாக வர அளவுக்கு கிண்ட போகிறோம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு இந்த அரைச்ச மாவை அதில் ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா கிண்ட போகிறோம். முன்னாடியே சொன்ன மாதிரி அது வந்து நான்ஸ்டிக்கியாக வரணும், அதாவது கையில் ஒட்டாமல் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா காமன் காஃப் அண்ட் கோல்டுக்கு வந்து இது ரொம்பவே வந்து எக்ஸலண்ட்டான ஒரு ரெசிபி. இதை நீங்கள் வந்து ஒரு சின்னதாக இப்போ வந்து கோல்டு பிடிக்குதுன்னா நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்னா இப்போ இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டோன்னா உடனே நல்லா கேட்கும். இந்த ரெசிபிக்கு இந்த ரெசிபியில் ஸ்பெஷல் என்னென்னா நம்ம வந்து இந்த கொழுக்கட்டையோட ஸ்டாக்கே நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, நம்ம அதையும் யூஸ் பண்ணிக்க தான் போகிறோம். இப்போ வந்து மாவு பாருங்கள், ஒரு தடவை எடுத்து பாருங்கள், கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்ட வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ இது கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து கிண்டி கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், உருண்டை பிடிச்சா நல்லா வந்து கையில் ஒட்டாமல் வருது. இதுதான் பர்ஃபெக்டான பதம். இப்போ இந்த மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஷேப் வந்து எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச ஷேப் தான். ஆவியில் வேக வைக்க போகிறதில்ல, இதை வந்து நம்ம தண்ணியில் தான் வந்து வேக வைக்க போகிறோம். இப்போது இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணியை வந்து முன்னாடியே நம்ம கடாயில் நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். 100 அதாவது நல்ல பாயிலிங், நல்ல பபிள்ஸ் வர அளவுக்கு இந்த தண்ணி கொதிக்கணும். அப்போ தான் வந்து இந்த கொழுக்கட்டை இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஆட் பண்ணணும். ஸோ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதி வரணும். கொதி வந்தோடனே நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிகிட்டே வந்துட வேண்டியதுதான். உடனே வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. போட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் ஒரு 3 செகண்ட்ஸ் கழித்து நம்ம வந்து ஜென்ட்லி வந்து மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா உடஞ்சிரும். அதனால் நல்லா வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து வேகிறது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் டைம். ஸோ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்த கொழுக்கட்டையை நம்ம தனியாக எடுத்துடலாம். இந்த ஸ்டாக்கில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்கும். நம்ம இந்த ஸ்டாக்கு வந்து கொட்டிடக்கூடாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த காஃப் அண்ட் கோல்டுக்கு வந்து ரொம்பவே எக்ஸலண்ட்டான ஒரு மருந்தாக வந்து இதை ஆக்ட் பண்ணும். ஸோ இந்த ஸ்டாக்கை தான் வந்து ரொம்பவே ஹெல்தியானது ஒன்று. இப்போது நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தான் இந்த குழந்தைங்கள்லாம் சீரகத்தோடு இதை சாப்பிட்றப்போ ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு பஞ்ச் ஆஃப் ஃப்ரெஷ் கறி லீஃப் ஆட் பண்ணி பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடர் வந்து நம்மளோட காரத்துக்கு ஏற்ப தான். ஸோ இது வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தாளித்த எண்ணெயை வந்து நம்ம இந்த ஸ்டாக்கில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கடாயில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற கொழுக்கட்டையை நல்லா போட்டு ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த உப்பு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த உப்பு கொழுக்கட்டைக்கு வந்து இட்லி பொடி, தோசை பொடி, இந்த மாதிரி பொடியை வந்து மேலே தூவி ஹாட்டாக சர்வ் பண்ணோம்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டான ஒரு டின்னர் ரெசிபியாக இருக்கும் இது. இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். பெப்பர் தூக்கலாக இருந்துச்சுன்னா அப்படியே அந்த காரத்தோடு இந்த இது சாப்பிட்றப்போ ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டாக்கில் பார்த்திங்கன்னா, அதாவது இந்த வேக வச்ச தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் அண்ட் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள்லாம் நைட் வந்து டின்னருக்கு இதை மட்டும்தான் சாப்பிடுவோம். அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அந்த இருமல் ரொம்ப நாளாக காஃப் பண்ணிகிட்டு இருந்தால் கூட வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணிடும்.
உடனே இதை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ.